ஏய் தம்பி, அந்த இன்ஜின் ஆயில் கொடு. ஏய் கொஞ்சம் சீக்கிரம் கொடுப்பா. ரொம்ப பாசம் இருக்கும் போல இந்த சாதாரண இன்ஜின் ஆயில் மேல. சார் நீங்களா? சரியான ஆயில் போடாம இருந்தா இனி உனக்கு கஷ்டம்தான். என்ஜின் சூடானா பர்ஃபார்மன்ஸ் போச்சுன்னு நினச்சிக்கோ. பர்ஃபார்மன்ஸ் வெறும் ஃபீல்டில் இல்லை, என்ஜின்லேயும் இருக்கும். டியூரான் இன்ஜின் ஆயில், டிரைவ் வித் கான்ஃபிடென்ஸ். உங்கள் இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் தரலனா மெக்கானிக் கேட்குற கேள்வியே ஒன்று தான், டியூரான் போடலையா?